2 worksheet 10 unit 4 measurements multiple choice questions question number 1 given 3 balls are at the same size choose the correct statement plastic cricket ball rubber cricket ball tennis ball answer is A the rubber cricket ball is heaviest question number 2 how will you measure your weight unga weight eppadi measure panuvinga nu kekkranga option common balance digital balance weight balance spring balance answer is option D 2 and 3 only question number 3 1 kilogram is equal to 1 kilogram keela irukra edhukku equal nu kekkranga option A 1000 gram question number 4 write the ascending order of given weights kuduthirukra weight ascending order la eludhanum 2.2 kg 2.15 kg, 2.05 kg, 2.27 kg, 2.1 kg. The answer is C. Question number 5. Kala purchased 2 kg 1000 gram tomato in the market and she gave 1 kg 50 gram to Mala. Calculate the remaining weight of tomato. Kala 2 kg 1000 gram tomato market la vaangraanga. அதிலிருந்து 1 kg 50 கிராம் வந்து மாலாட்ட கொடுத்துறாங்க சோ ரிமைனிங் வே டொமேட்டோ எவ்வளவு இருக்கும்னு கேக்குறாங்க ரிமைனிங் அப்படிங்கறப்ப நம்ம இங்க சப்ராக்ட் பண்ணனும் சோ 2 kg 1000 கிராம் minus 1 kg 50 கிராம் is equal to option A is the answer 1 kg 50 கிராம் question number 6 calculate the weight indicate rectangle is 250 கிராம் indicate circle 500 கிராம் and indicate triangle is 750 gram then what is the answer so given is 250 gram 500 gram 750 gram total is 1500 gram option B fill in the blanks question number 7 1 kg 250 gram plus 1150 gram is equal to dash so இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு 2400 gram கிடைக்கும் Question number 8 7 kg minus dash gram is equal to 6950 gram 7 kg oda edha minus panna 6950 gram kedaikum kekkranga 50 gram very short answer question number 9 add 1 kg 2500 gram 1 kg 750 gram kuduthirukra values ellathayum nama add pananum ஆனால் இங்கே கிலோகிராம் கிராமில் செப்பரேட்டாக இருக்கனால எல்லாத்தையும் கிராமாக கன்வெர்ட் பண்ணிக்கணும் ஸோ 1 கிலோகிராம் இஸ் ஈக்குவல் டு 1000 கிராம் ப்ளஸ் 2500 கிராம் அகெயின் 1 கேஜி இஸ் ஈக்குவல் டு 1000 கிராம் அண்ட் ப்ளஸ் 750 கிராம் இதை நம்ம ஆட் பண்ணால் 5250 கிராம் கிடைக்கும் அதை கேஜி அண்ட் கிராமாக கன்வெர்ட் பண்ணும்போது 5 கேஜி 250 கிராம் கிடைக்கும் கொஷின் நம்பர் 10 ஃபைண்ட் த மிஸ்ஸிங் வெயிட் வேல்யூ எக்ஸ் ஃப்ரம் த ஃபாலோயிங் ஃபிகர் இந்த கொடுத்துருக்கிற ஃபிகரில் எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும் இங்கே கொடுத்துருக்கிற ரெண்டு பேலன்ஸுமே ஈக்குவல் இப்போ இங்கே 850 கிராம் அண்ட் 4.150 கேஜி இருக்குது அது வந்து இதோட வேல்யூக்கு ஈக்குவல் அப்போ நம்ம இதோட வேல்யூ ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணணும் ஸோ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது 850 கிராம் ப்ளஸ் 4.150 கேஜி அது வந்து நமக்கு 5.00 கேஜியாக கிடைக்கும் அப்போ இதில் இருக்கிற ரிமைனிங் வேல்யூ எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா இதுக்கு கிடைச்ச வேல்யூலேருந்து 3.500 சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடைச்சிரும் ஸோ அப்படி சப்ராக்ட் பண்ணால் நமக்கு 1.500 கேஜி கிடைக்கும் கொஷின் நம்பர் 11 சுஜித் பர்ச்சேஸ்ட் 3 kg 750 கிராம் ஆஃப் மேங்கோஸ் அண்ட் 2 kg 250 கிராம் ஆப்பிள்ஸ் லேட்டர் ஆன் ஹீ ஃபவுண்ட் தட் 1 kg 500 கிராம் ஆஃப் மேங்கோஸ் அண்ட் 1 kg of apples were damaged find the quantity of mangoes and apples in good condition sujit mangoes um apples um konja vaangraanga adukapram paatha konja mangoes um apples um damage aayiduchu so remaining irukra apple and mango la edhella nalla nilayila irukku appdin kekkranga good condition la irukku nu kekkranga so first nama mangoes find out pannirlaam purchased mangoes 3 kg 750 gram டேமேஜ்டு மேங்கோஸ் 1 kg 500 கிராம் அப்போ இதில் நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது எவ்வளோ மேங்கோஸ் வந்து குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும் அப்போ 2 kg 250 கிராம் மேங்கோஸ்
Next apples பார்க்கலாம். Purchased apples 2 kg 250 gram. Damaged apples வந்து 1 kg தான். So இதை separate பண்ணும்போது 1 kg 250 gram apples. Question number 12. The weight of first bag is 1 kg 150 gram more than the weight of the second bag. If the weight of the first bag is 3 kg 450 gram, find the weight of the second bag. First bag oda weight kuduthirukanga 3 kg 450 gram. Adu second bag vida 1 kg 150 gram adhigam. Appa second bag vandu evlo vandu irukum appdin kekkranga. So the first bag is 3 kg 450 gram. அது எவ்வளோ செகண்ட் பேக்கை விட மோர் தென் வெயிட்டாக இருக்குன்னா 1 kg 150 gram. அப்போ அதை நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு செகண்ட் பேக்கோட வெயிட் கிடச்சிரும் 2 kg 300 gram. Question number 13. Kumar bought some fruits and vegetables whose total weight is 3 kg 350 gram. If the weight of fruits is 1 kg 650 gram, find the weight of vegetables. குமார் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் டோட்டலாக வாங்குறாங்க. அதோட வெயிட் 3 kg 350. அதில் ஃப்ரூட்ஸோட வெயிட் வந்து 1 kg 650 gram. ஸோ ரிமைனிங் இருக்கிறதுல வெஜிடபிள்ஸ் எவ்வளோ இருக்கும் வெயிட் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ ஒரு சொல்யூஷன் வந்துட்டு ஃபஸ்ட்டு வெயிட் ஆஃப் த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் டோட்டலாக போட்டுக்கணும் 3 kg 350 gram. அதில் இருந்து நம்ம ஃப்ரூட்ஸோட வெயிட்டை மட்டும் சப்ராக்ட் பண்ணிடணும் மைனஸ் 1 kg 650 gram. ஸோ த ரிமைனிங் வெயிட் என்னது வெஜிடபிள்ஸோட வெயிட். ஸோ அது வந்து 1 kg 900 gram. டேர்ம் 2, ஒர்க் ஷீட் நம்பர் 11, யூனிட் 5, டைம். மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ். கொஷின் நம்பர் 1, ஃபைண்ட் த டைம் இன் 12 hour clock. த டைம் இஸ் 18:36. த கிவன் டைமிங் வந்து ரயில்வே டைமிங்கில் இருக்குது. அதை நம்ம 12 hour clock மாற்றும்போது இப்போ மோர் தென் 12 இருக்கும்போது 12 சப்ராக்ட் பண்ணணும். ஸோ 18:36 மைனஸ் 12 பண்ணும்போது ஸோ த ஆன்சர் இஸ் ஆப்ஷன் சி 6:36 PM. நம்ம 12 சப்ராக்ட் பண்ணுறதுனால ஆன்சர் வந்து பிஎம்ல எழுதணும். கொஸ்டின் நம்பர் 2, யுவர் ட்ரெயின் அரைவ்டு அட் த ரயில்வே ஸ்டேஷன் அட் 7:15 இன் த மார்னிங். கன்வெர்ட் த டைம் இன் 24 hour clock time. ஸோ இங்கே வந்து நமக்கு 7:15 இன் த மார்னிங் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால இது வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு 24 hour clock எழுதும்போது த சேம் 7:15 தான் வரும், ஆப்ஷன் பி. கொஸ்டின் நம்பர் 3, இந்த ஸ்கூல் மார்னிங் செஷன் கெட்ஸ் ஓவர் அட் 12:40 PM அண்ட் த லன்ச் பிரேக் இஸ் 50 minutes, தென் த ஆஃப்டர்நூன் செஷன் ஸ்டார்ட்ஸ் அட் டேஷ். ஸோ த ஸ்கூலோட மார்னிங் செஷன் 12:40 முடியுது, லன்ச் பிரேக் வந்து 50 minutes கொடுக்குறாங்க. அப்போ ஆஃப்டர்நூன் செஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு கேட்குறாங்க. இப்போ 12:40 + 50 பண்ணும்போது நமக்கு ஆன்சர் டி 1:30 PM கிடைக்கும். கொஸ்டின் நம்பர் 4, கலா வென்ட் டு த மார்க்கெட் அட் 5 o'clock இன் த ஈவினிங். டெல் த டைம் இன் 24 hour clock time. ஸோ கலா மார்க்கெட்டுக்கு வந்து 5 o'clock ஈவினிங் போகிறாங்க. இப்போ ஈவினிங்ன்றதுனால ப்ளஸ் 12 நம்ம ஆட் பண்ணணும் இந்த இடத்துல, பிகாஸ் 12 hours வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ 12 + 5 = 17. ஸோ த ஆன்சர் இஸ் சி. கொஸ்டின் நம்பர் 5, இன் அ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் பீரியட் ஸ்டார்ட் அட் 9:30 இன் த மார்னிங் அண்ட் த டூரேஷன் ஆஃப் ஈச் பீரியட் இஸ் ஆன் ஹார். த செகண்ட் பீரியட் கெட்ஸ் ஓவர் அட் டேஷ். ஸோ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுற டைமிங் வந்து 9:30, ஒவ்வொரு பீரியடுக்கும் 1 hour டைமிங் இருக்குது. அப்போ செகண்ட் பீரியட் எப்போ முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது 9:30 ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் பீரியட் 1 hour, ஸோ 10:30. ஸோ செகண்ட் பீரியட் ஸ்டார்ட் ஆகிறது 10:30, அப்போ அது முடியும் போது ப்ளஸ் 1:11:30. ஸோ த ஆன்சர் இஸ் ஏ 11:30 AM. மேட்ச் த ஃபாலோயிங். கொஸ்டின் நம்பர் 6, டிஜிட்டல் கிளாக் டைம் 3:30. ஆன்சர் இஸ் 3:30 AM. கொஸ்டின் நம்பர் 7, பிரேக்ஃபாஸ்ட் டைம் 7:30 AM. கொஸ்டின் நம்பர் 8, கிரீட் குட் ஆஃப்டர்நூன் 2:15 PM. கொஸ்டின் நம்பர் 9, டிபார்ச்சர் டைம் 18:15, 6:15 PM. கொஸ்டின் நம்பர் 10, டைம் டு சீ த மூன் 10:30 PM. ட்ரூ ஆர் ஃபால்ஸ். கொஸ்டின் நம்பர் 11, மிட் நைட் 12 o'clock to noon 12 o'clock is PM. ஃபால்ஸ்.
Question number 12. The 24-hour clock does not have AM and PM. True. Question number 13. You can see twinkling stars at 20:15. True. 14. The railway timer starts at 0 and end with 12 a.m. False. Question number 15. I went to supermarket before my lunch. It was exactly 21:30. False. Term 2. Worksheet number 12. Unit 6. Fraction. Multiple choice questions. Question number 1. Write the fraction value of incomplete shaded area of the given figure. கொடுத்துக்கிற ஃப்ராக்ஷனில் ஷேட் ஆகாத போர்ஷனோட ஃப்ராக்ஷன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே அன்ஷேடட் போர்ஷன் வந்து 1. ஸோ 1 பை நம்பர் ஆஃப் பார்ட்ஸ், டோட்டல் நம்பர் ஆஃப் பார்ட்ஸ் 1, 2, 3, 4, 5, 6. 1/6. ஸோ த ஆன்சர் இஸ் ஏ. கொஷின் நம்பர் 2. கண்ணன் பாட் 5 கேண்டிஸ் ஃப்ரம் பேக்கரி ஷாப். தெர் ஆர் 2 கலர்ஸ் இன் கேண்டிஸ் தட் ரெட் க்ரீன், green violet, red red, white pink and white white. Find the fractional value of same color in candies. கண்ணன் வந்து கேண்டிஸ் வாங்குறாங்க பேக்கரி ஷாப்பில், அதில் 2 கலர்ஸ் வந்துட்டு சேமாக இருக்குது ரெண்டு கேண்டிஸுமே, அது எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இங்கே பார்க்கும்போது நமக்கு ரெட் ரெட் ஒயிட் ஒயிட் அப்படின்ற ரெண்டு வேல்யூ கிடைக்குது. அப்போ அவுட் ஆஃப் 5 கேண்டிஸில் 2 வந்து நமக்கு சேம் கலராக கிடைக்குது. ஸோ த ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி, 2/5. கொஷின் நம்பர் 3. விச் ஒன் ஆஃப் த ஃபிகர்ஸ் இஸ் இண்டிகேட்டிங் த கரெக்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் 3/4. இப்போ இருக்கிற ஃபிகரில் எது கரெக்டாக 3/4 ஃப்ராக்ஷனை இண்டிகேட் பண்ணுதுன்னு கேட்குறாங்க. அது ஆப்ஷன் டி இஸ் த கரெக்ட் ஆன்சர். கொஷின் நம்பர் 4. ஃப்ரம் கிவன் ஃபிகர் விச் ஒன் சாட்டிஸ்ஃபை த கண்டிஷன். கொடுத்துருக்கிற ஃபிகரில் கீழே இருக்க கண்டிஷன்ஸில் எது சாட்டிஸ்ஃபை பண்ணுதுன்னு கேட்குறாங்க. ஸோ த ஃபஸ்ட்டு டயக்ராம்லேருந்து நமக்கு ஒரு ஃப்ராக்ஷன் கிடைக்குது. ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் பார்ட்ஸ் வந்து 1, 2, 3, 4, 5. ஸோ அவுட் ஆஃப் 5 3 ஷேடட், 1, 2, 3 ஷேடட். ஸோ த ஃபஸ்ட்டு ஃபிகரில் நமக்கு 3/5, அண்ட் தென் செகண்ட் ஒனில் அவுட் ஆஃப் 5 1, 2, 3, 4, 5 2 பார்ட்ஸ் மட்டும் ஷேடடாக இருக்குது. ஸோ 2/5. அப்போ இது ரெண்டுக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2/5, 3/5. ஸோ 2/5 இஸ் லெஸ் தென் 3/5. ஸோ த ஆப்ஷன் ஏ இஸ் த கரெக்ட் ஆன்சர். நம்பர் 5. இன் அ ரெக்டாங்குலர் ஷீட் குமார் டிவைட்ஸ் ஈக்குவலி அண்ட் கலர்ட் இன் 4 பார்ட்ஸ் க்ரீன், 3 பார்ட்ஸ் ரெட் அண்ட் 2 பார்ட்ஸ் ப்ளூ. வாட் இஸ் த ஃப்ராக்ஷன் ஆஃப் த ப்ளூ கலர்டு பார்ட்ஸ்? இந்த ரெக்டாங்குலர் ஷீட்டில் குமார் வந்துட்டு ஈக்குவலாக டிவைட் பண்ணி கலர்ஸ் பண்ணுறாங்க, 4 பார்ட்ஸ் க்ரீனும் 3 பார்ட்ஸ் ரெட் அண்ட் 2 பார்ட்ஸ் ப்ளூ. அப்போ ஃப்ராக்ஷனல் பார்ட், ப்ளூவோட ஃப்ராக்ஷனல் பார்ட் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு டோட்டல் நமக்கு வேணும். ஸோ 4+3+2, 9. அவுட் ஆஃப் 9 ப்ளூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பார்ட்ஸ். ஸோ த ஆன்சர் இஸ் சி, 2/9. கொஷின் நம்பர் 6. பவித்ரா டிவைடட் அ கேக் இன்டு 4 பார்ட்ஸ். ஷீ ஏட் 1 பார்ட் out of them. Her friend ate 2 parts. What fraction of the cake remaining parts? So, Pavitra வந்து ஒரு கேக்கை 4 பார்ட்ஸாக டிவைட் பண்ணுறாங்க. அதில் ஒரு பார்ட் அவங்களும் அவங்க ஃப்ரெண்டு வந்து 2 பார்ட்டும் சாப்பிட்றாங்க. மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவுட் ஆஃப் 4 ஒரு பார்ட் பவித்ரா அண்ட் 2 பார்ட் அவங்களோட ஃப்ரெண்டு. ஸோ 1/4 + 2/4 வந்து 3/4. நமக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் பார்ட்ஸ் வந்து 4/4 இருந்தது, அதில் 3/4 சாப்பிட்டாச்சு. ஸோ மீதி இருக்கிறது பார்த்திங்கன்னா 4 - 3/4, 1/4. ஸோ த ஆன்சர் இஸ் ஏ, 1/4. கொஷின் நம்பர் 7. விச் ஆஃப் த ஃபாலோயிங் நேம் இஸ் சூட்டபிள் ஃபார் த ஃப்ராக்ஷன் ஆஃப் த லெட்டர் ஏ இஸ் 3/12. கீழே நமக்கு வந்து நமக்கு நேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நேம்ஸில் இருக்க லெட்டரில் ஏ இஸ் 3/12 அப்படிங்கிறத எது சூட் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா ஏ 3 இருக்குது. டோட்டல் நம்பர் ஆஃப் லெட்டர்ஸ் வந்து 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. 3/12. கொஷின் நம்பர் 8. விச் ஃப்ராக்ஷன் இண்டிகேட்ஸ் த பொசிஷன் ஏ இன் கிவன் நம்பர் லைன்? இதுக்கு வந்து நம்பர் லைன் கொடுத்துருக்காங்க.
ए अभी क्वेश्चन वो फ्रैक्शन इंडिकेट पड़े अब 5/10 7/10 इन बिटवीन वह फ्रैक्शन वो 6/10 सो ऑप्शन बी फिल इन द ब्लैंक्स क्वेश्चन नंबर 9 सुजीत स्पेंट हाफ पार्ट ऑफ हिज मनी देन फ्रैक्शन ऑफ द रिमेनिंग पार्ट ऑफ अमाउंट डैश सो सुजीत वो मनी हाफ पार्ट पाधि वो से पड़ा सो मीति एव्वलो इरुक्कुन्नु केक्कुरांग नम्मा वंदु अवंग किट्ट इरुक्कुर मनीय वंदु 1 अप्पडिनु एडुत्तुक्कणुम अप्प अदुल हाफ अप्पडिंगरप्प अदु 1/2 सो 1 - 1/2 इज ईक्वल टू 1/2 क्वेश्चन नंबर 10 द फ्रैक्शन ऑफ शेडेड पार्ट इज इन दिस फिगर डिनोमिनेटर इज ईक्वल टू डैश न्यूमरेटर इज ईक्वल टू डैश अप्प इंद कुडुत्तिरुक्कुर डायग्रामल शेडेड पोर्शन और न्यूमरेटर एंड डिनोमिनेटर केकरांगा सो टोटल नंबर ऑफ पार्ट्स வந்து பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 அவுட் ஆஃப் 6 ல நமக்கு ஒரே ஒரு பார்ட் மட்டும் தான் ஷேர் பண்ணிருக்காங்க சோ 1/6 இப்ப மேல இருக்க தி டாப் ஆஃப் a நம்பர் இஸ் a நியூமரேட்டர் சோ நியூமரேட்டர் இஸ் 1 டினோமினேட்டர் இஸ் 6 ஷார்ட் ஆன்சர்ஸ் क्वेश्चन நம்பர் 11 இஃப் 3 ஆஃப் தி 10 லட்டுஸ் ஹேவ் பீன் ஈட்டன் ரைட் தி டினோமினேட்டர் அண்ட் நியூமரேட்டர் ஆஃப் ஃபிராக்ஷன் ஃபார் தி ரிமைனிங் லட்டுஸ் सो इंगे वंदु मोत्तम 10 लड्डूस इरुंदिरुक्कु अदुल वंदु 3 लड्डूस वंदु साप्टुटांग सो इंगे नम्मट्ट एन्ना केक्कुरांगना राइट द डिनोमिनेटर अंड न्यूमरेटर ऑफ द रिमेनिंग लड्डूस अप्पो 10 लड्डूसल 3 लड्डूस साप्टा रिमेनिंग 7 इरुक्कुम अप्पो आउट ऑफ 10 ल 7 सो इंगे टॉप ऑफ अ नंबर दा उंगलुक्कु न्यूमरेटर अप्पडिनु सोल्लिरुक्केन सो द 7 इज अ न्यूमरेटर 10 इज अ डिनोमिनेटर